இன்றைக்கி ஒரு வெயிட்டான அன்பாக்சிங். நம்ம ஃப்ளோரான் டேங்க்குக்கு ஒரு ப்ளூ கலர் ஸ்டிக்கர் பேக்ட்ராப் வாங்கியிருந்தேன். அண்ட் இப்போ நான் சொல்ல போகிற எல்லா ஆக்சசரிஸுமே நம்ம petcry.com ஆசிப் போட்டு தான் வாங்கியிருந்தேன். அண்ட் இப்போ நீங்கள் பார்க்குறது நம்ம ஃப்ளோரானுக்கு தேவையான மெடிசின்ஸ். ஏன்னா ஆல்ரெடி வாங்கின ஃப்ளோரான்லாம் இறந்துச்சு இல்லையா? இதுக்கப்புறம் நான் வாங்க போகிற ஃப்ளோரானை திரும்பவும் சாகடிக்க விரும்பல. ஸோ இதில் ஒரு 5 மெடிசின்ஸ் இருக்குது. அவங்க வெப்சைட் பாருங்கள், என்னென்னு உங்களுக்கே தெரியும். இது எல்லாமே சேர்த்து 500 தான் வந்துச்சு. மாட்டை விற்று மாட்டுக்கு கயிறு வாங்கின கதையாக ஒரு ஃப்ளோரானை வாங்கிட்டு கையில் இருக்க காசெல்லாம் போட்டு மெடிசனு ஃபுட்டு அது இதுன்னு வாங்கிட்டு இருக்கேன். இந்த ஃபுட்டை போட்டால் தான் அந்த ஃப்ளோரானோட ஹெட்டு எல்லாமே பாப்பாகும் அப்படின்ட்டாங்க. ஸோ இது வந்து ஒரு 500 ருபீஸ் வந்துச்சு. ஸோ நானே ஒழுங்காக சாப்பிட மாட்டேன், ஆனால் ஃபிஷ்ஷுக்கு காஸ்ட்லி ஃபுட்டாக வாங்கி போட்டுட்ருக்கேன். அது ஒரு 100 கிராம் 500 கிட்ட வந்துச்சு. அண்ட் இந்த சாண்ட் வந்து நம்ம பைச்சஸ்க்காக வாங்கினோம். ஒரு கோல்டன் சிப் சாண்ட் இது. நான் உங்களுக்கு இது கிளியர் வியூ காட்டுறேன். இது ஒரு 3 கிலோ வாங்கியிருந்தோம். அண்ட் 1 kg ஆஃப் ரெட் ஸ்டோன், இது வந்து நம்ம ஃப்ளோரானுக்கு பாட்டமில் போட. நேச்சுரல் ஸ்டோன் ஒரு 1 kg. அண்ட் ரெட் செராமிக் ரிங்ஸ், இது எல்லாமே வாங்கியிருந்தேன். இந்த ஸ்டோன்ஸ் எல்லாமே நம்ம ஃப்ளோரானுக்கு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு நம்ம பைச்சஸ்க்காக வாங்கினேன். இது வந்து நார்மல் சாண்டோ இல்லை ஆற்று மண்ணோ கிடையாது. இது ஒரு மாதிரி கோல்டன் சிப் சாண்டோ, கொஞ்சம் வித்தியாசமாக டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு கோல்டு கலரில். அண்ட் ரெட் செராமிக் ரிங் நல்லா கழுவிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ரெட் பேஸில் இருக்க ஸ்டோன்ஸு, இந்த ஸ்டோன்ஸ் இது எல்லாமே ஃப்ளோரானுக்கு தான் வாங்கியிருக்கேன்.